Dual nature of radiation matter numerical second problem. Okay, here we are going to calculate the maximum kinetic energy and the maximum velocity of photoelectrons. Emitted stopping potential கொடுத்துருக்காங்க 81 volt. Okay, so we have to find out the maximum kinetic energy. Maximum kinetic energy, we know the formula EV naught. Substitute the value K max is equal to E 1.6 into 10 raised to minus 19 into V naught 81. அப்போது இதையும் மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மல்டிப்ளை பண்ண எனக்கு 129.6 120 that is equal to 129.6 into 10 raised to minus 19 joule. பாயிண்ட்டுக்கு பிறகு ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைக்க சொன்னாங்கன்னா இங்கே எழுதிக்கலாம். தட் இஸ் ஈக்குவல் டு 1.296 இன்ட்டு 10 ரைஸ் டு ப்ளஸ் 2 இது 129 இல்லையா இன்ட்டு 10 ரைஸ் டு மைனஸ் 19. அப்போது தட் இஸ் ஈக்குவல் டு 1.296 இன்ட்டு 10 ரைஸ் டு மைனஸ் 17 ஜூல். ஓகேயா, திஸ் இஸ் கே மேக்ஸ். ஓகேயா, திஸ் இஸ் கே மேக்ஸ், kinetic maximum kinetic energy. Okay, then maximum velocity of photoelectrons Vmax கேட்டிருக்காங்க. Vmax is equal to root of 2 into EV naught divided by m. M is mass of electron. Okay, so Vmax is equal to root of 2 into EV naught தான் இந்த கண்டுபிடிச்சிருக்கேன். EV naught என்னோட வேல்யூ 1.296 into 10 raised to minus 17 divided by mass of electron 9.1 into 10 raised to minus 31. ஓகேயா, இப்போ minus 17 minus 10 raised to minus 31 it goes to numerator plus 31. அப்போ plus 31 minus 17 that is equal to plus 14. ஓகேயா, ஸோ தென் இதையும் மல்டிப்ளை பண்ணியிருக்கேன் 2.592. ஸோ தட் இஸ் ஈக்குவல் டு ரூட் ஆஃப் 2.592 இன்ட்டு இதே நமக்கு என்ன பண்ணியிருக்கோம் பண்ணது நமக்கு என்ன கிடச்சி 10 raised to 14 பவர் 10 raised to 14 divided by 9.1. ஓகேயா, 2.592க்கு லாக் பார்த்துருக்கேன். இந்த ரூட்டுக்குள்ளே இருக்கிறனால லாக் பார்த்துருக்கேன். அது 2ஆல் டிவைட் பண்ணணும். 2.592க்கு லாக் பார்த்துருக்கேன். 9.1க்கு லாக் பார்த்துருக்கேன். சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். சப்ட்ராக்ட் பண்ண பாருங்க 6 13ல் 4 9 பண்ண 4. இப்போ 5 10ல் 5 பண்ண 5. இங்கே 3 இருக்குது, இங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ ஒன்றுமே இல்லைன்னா ப்ளஸ் 1 மைனஸ் 1 இருக்குதா வச்சுக்கோ. ப்ளஸ் 1 இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு 13ல் 5 9 பண்ண 4. ஓகேயா, அப்போ எனக்கு இந்த பார் 1 அப்படியே இருக்குது. பார் 1 இதை எப்படி 2ஆல் டிவைட் பண்ணுறது? இங்கே எவ்வளோ கஷ்டம், இது சிக்கல். ஓகேயா, நான் நல்லா சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. 4 5 4 6. ஓகே, இதை 2ஆல் டிவைட் பண்ணணும். எப்படி டிவைட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதுக்கும் இப்போ ஒரு ப்ளஸ் 1 மைனஸ் 1 வச்சுக்கோங்க. இந்த மைனஸ் 1 இங்கே கொடுத்தா உங்களுக்கு என்னவாகும், பார் 2 ஆயிரும். ஓகேயா, இந்த ப்ளஸ் 1 இங்கே கொடுக்கும்போது 4 1 5ன்னு கொடுக்கிச்சு எழுதக்கூடாது. 1 அடுத்து 4 இந்த இதுக்கு முன்னாடி இதை எழுதிடணும். அப்போ 14 5 4 6. இப்போ 2ஆல் டிவைட் பண்ணுங்கள். பார் 1 பார் 2 2ஆல் டிவைட் பண்ணால் பார் 1. இப்போது 7 அடுத்து 5 2 7 3. இதுக்கு ஆன்டிலாக் பார்த்தீங்கன்னா தட் இஸ் ஈக்குவல் டு 5.337 இன்ட்டு 10 raised to minus 1. இந்த பார் மைனஸ் 1 பார் 10 raised to minus 1 பார் 1 மைனஸ் 1 எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அப்போ என்னோடய ஆன்சர் என்னாகும் 5.337 இன்ட்டு 10 raised to minus 1. இது வந்து ரூட்டுக்குள்ளே ஈவன் நம்பராக இருக்குது. அப்போ வெளியே எடுக்கும்போது பாதி வரும். அப்போ இன்ட்டு 10 raised to 7. ஓகேயா, இதே அடித்து பாருங்கள். தட் இஸ் ஈக்குவல் டு 5.337 இன்ட்டு 10 raised to 6 மீட்டர் பெர் செகண்ட். ஓகேயா, Vmax is equal to 5.337 into 10 raised to 6 meter per second. Okay, thank you.